ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீஷோலேருந்து கொஞ்சம் கிச்சன் ப்ராடக்ட்லாம் வாங்கியிருந்தேன். அந்த ப்ராடக்டோட ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா, ஒரு மசாலா ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 8 பாக்ஸஸ் இருக்கும். கீழே பார்த்திங்க அப்படின்னா அழகாக ஒரு ட்ரேயோடு வரும். இதோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா, நான் வாங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா 290க்கு நான் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. இது பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நான் 1 இயராக யூஸ் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். இந்த ட்ரேயோடு வரும். மொத்தம் 8 இருக்கும். எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்தது. இது ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா பிளாஸ்டிக் தான், ஆனால் உங்களுக்கு கிளாஸ் ஜார் மாதிரி உங்களுக்கு லுக்கு கொடுக்கும். ரொம்ப நல்லா இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஸ்பைசஸ்லாம் கொட்டிட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மசாலா வந்து ஏதாவது கூட வேணும் அப்படின்னா இந்த சைடு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கேப் வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருக்குறாங்க. இந்த சைடில் பார்த்திங்க அப்படின்னா கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பெப்பர், சால்ட் அண்ட் பெப்பர்லாம் பார்த்திங்க அப்படின்னா இதில் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு வேணுங்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக நீங்கள் அளவாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கான ஒரு கண்டெய்னர் தான். இது மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா 6 இருக்கும். 6 பார்த்திங்க அப்படின்னா 369 ரூபா அந்த ரேட்டில் நான் வாங்கியிருந்தோம். இது பார்த்திங்க அப்படின்னா எங்கள் அம்மா வீட்டில் தான் ஃபஸ்ட்டு வாங்கியிருந்தாங்க. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். போன பொங்கல் வந்தது இல்லையா, அப்போ பார்த்திங்க அப்படின்னா வரிசையோடையே இதையும் பார்த்திங்க அப்படின்னா ஆர்டர் போட்டு எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. அப்போலேருந்து நான் யூஸ் பண்ணுறேன். இன்னும் பொங்கல் வந்தால் தான் 1 இயர் கிட்டக்க இந்த ப்ராடக்ட் மட்டும் ஆகும். ஆனால் அம்மா வீட்டில் பார்த்திங்கன்னா முன்னையிலேருந்தே யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இன்றைக்கி வரையும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கு. நிறையாவும் பார்த்திங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நான் வந்து ஒரு 7 டேஸ் வரையுமே பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து வெஜிடபிள்லாம் ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். நம்ம டைட்டாக நம்ம வந்து மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வச்சபடியே இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ரேட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா இது ரீசனபிளான ப்ரைஸில் உண்மையாக சொல்கிற நல்ல ஒரு ப்ராடக்ட் இது. இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நமக்கு பார்த்திங்க அப்படின்னா காய்கறி வந்து வீணாக போகாமல் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியும். வச்சு எடுக்கிறதுக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்டாண்டு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது காம்போ ஆஃபரில் வாங்கியிருந்தேன். இது ரெண்டும் சேர்த்து பார்த்திங்க அப்படின்னா 450 கிட்ட ஆணுச்சு. இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வரையும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ப்ராடக்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே வாங்கலாம். இப்போ பார்க்க போகிற ஸ்டோரேஜ் கண்டெய்னர் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே எனக்கு பிடிச்ச ஒரு ப்ராடக்ட்டு. டெய்லி பார்த்திங்க அப்படின்னா நான் இதை வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம கிச்சனோட லுக்கையே பார்த்திங்க அப்படின்னா சுத்தமாக மாற்றிடும். ரொம்ப ரொம்ப நல்ல ப்ராடக்ட். இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்க அப்படின்னா 1100 ml. அதனால் பார்த்திங்க அப்படின்னா 1 கிலோவுக்கு கொஞ்சம் கூடயே இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கெப்பாசிட்டி இருக்குது. நல்ல ஏர்டைட் கண்டெய்னர் தான். உங்களுக்கு மளிகை ஜாமான்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஏர்டைட்டாக இருக்கிறதுனால பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் ஜார் லுக்கு கொடுக்கும். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா பிளாஸ்டிக் தான், ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் 1 இயர் யூஸ் பண்ணதில் நான் சுகர் டப்பா மட்டும் பார்த்திங்க அப்படின்னா இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த லிட்டு கொஞ்சம் லூஸாக இருக்குது. மற்ற 11 பாக்ஸும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா டைட்டாகவே இருக்குது. இது நம்ம வந்து டெய்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 வாட்டியாவது நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா சுகர் பாக்ஸ் மட்டும். அதனால் பார்த்திங்க அப்படின்னா அது ஒன்று கூட அப்படி ஆயிருந்துருக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு உளுந்து நான் வந்து கொட்டி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி 1 கிலோ அளவுக்கும் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து சுகர் கொட்டி காட்டியிருப்பேன். உங்களுக்கே பார்த்திங்க அப்படின்னா நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த ப்ராடக்டாக நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னா நமக்கு வீட்டில் பார்த்திங்க அப்படின்னா மளிகை ஜாமான் வந்து இண்டிவிஜுவலாக இதான் இருக்குது, இவ்வளோ இல்லைங்கிறது நமக்கு தெரியும். நம்ம செப்ரேட்டாக தெரியறதுனால பார்த்திங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக வாங்குவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீணாகவும் ஆகாது. நிறைய காய்கறியும் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டோர் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா காய் வந்து வச்சுருக்கிறேன். இது அப்படியே பார்த்திங்க அப்படின்னா நான் வச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 7 நாளில் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ்னஸ் வந்து மாறினது. நீங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா டிஷ்யூ பேப்பர் போட்டு வைக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. இது வரையும் பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 7 நாள் 8 நாள் வரையும் கூட ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம வந்து அந்தளவுக்கு நிறைய காய் வாங்கி ஸ்டோர் பண்ண போகிறதில்ல. கரெக்டாக இருக்குது. அதனால் பார்த்திங்க அப்படின்னா இப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 கிலோ அளவுக்கு சுகர் எடுத்துருக்கிறேன். இதையும் பார்த்திங்க அப்படின்னா இந்த பாக்ஸில் கொட்டி காட்டுறேன் பாருங்கள்.
உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். அந்த 1 கிலோ அளவுக்கு நம்ம சுகர் கொட்டி உங்களுக்கு அந்த 100 ml அளவுக்கு பேலன்ஸ் வந்து இடம் பார்த்திங்க அப்படின்னா மீறும். இதோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா நான் வாங்கும்போது 722. இப்போ ஒரு நேரம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாகவும் விற்கிது. 690 670 அந்த மாதிரி ரேட்லேயும் சில சமயம் காட்டுது. நீங்கள் இதோட லிங்க் எல்லாமே இதோட கோடு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ப்ராடக்ட் இது. கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த கலர்லாம் சேஞ்ச் ஆகலை, ஃபேட் ஆகலை, ரொம்ப நல்லாயிருக்கு, நல்லா லைஃப் வருது. நான் எல்லா ப்ராடக்ட்டுமே பார்த்திங்க அப்படின்னா எங்கள் சித்திக்கெலாம் வாங்கினது, எங்கள் அம்மாவுக்கு வாங்கினது எல்லாத்தையுமே பார்த்திங்க அப்படின்னா அப்பப்போ கொஞ்சம் சேர்த்து வச்சு ஒரே வீடியோவாக எடுத்து தான் உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துருக்குறேன். ரொம்பவே நல்ல ப்ராடக்ட்டு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த ப்ராடக்ட் எல்லாம் மீஷோவில் கண்டிப்பாக வாங்கலாம். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.